ஹாய் வணக்கம், நான் உங்களில் ஒருவன். இதான் எங்களோட டீம். இதில் இவர் வந்து என்னுடைய தம்பி புலி, ஷோட்டா புலி என்று கூப்பிடுறது. இவர் வந்து என் மைத்துனன். இவரும் 3 பேரும் தான் நாங்கள் டீமில் இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு பாய்லர் ஒன்று ரிப்பேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். F32 அதுதான் நாங்கள் வந்து இப்போ செய்ய போகிறோம். எப்படி அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன்ட்டு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இதுல வந்து இந்த சைன் வருது. இதுல மீனிங் வந்து ஃபேன் வந்து ஒர்க் பண்ணல. அதாவது இந்த யூனிட் வந்து ஃபால்ட்டி. சில இஷ்யூவால தான் அப்படி வாரது. ஒன்று வந்து மாய்ஸ்டர் உள்ளுக்குள்ள இந்த ஏரியாக்குள்ள வந்து மாய்ஸ்டர் இருந்தா வரும். இல்லைன்னு சொன்னா இந்த பேர்னருக்குள்ள ஏதாவது வாட்டர் லீக்னு சொன்னா அந்த செக்ஷனுக்குள்ளால வரும். இல்லைன்னு சொன்னால் ப்ளூக்குள்ளால ஓட்டர் வந்தாலும் அந்த இந்த சைட்டால் லீக் பண்ணி உள்ள வரும். எப்படி ஃபால்ட்டாக இருக்குன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து இந்த சத்தம் கேட்குது பாருங்க. அதுக்குள்ள வந்து தண்ணி நிற்குது. இல்லை, மெயின் ஹீட் எக்ஸ்சேஞ்சர் வந்து பழுதா போயிட்டு அதுக்குள்ள இந்த தண்ணி வந்து ஃபேனுக்குள்ள வந்துட்டு இருக்கு. மெயின் ஹீட் எக்ஸ்சேஞ்சரை மாற்ற போகிறோம். அதோட கேஸ் வால்வ் கம்ப்ளீட் செட்டு நாங்கள் வந்து மாற்ற போகிறோம். ஃபேன் வந்து ஃபால்ட்டி, ஃபேனை மாற்றி ஹீட் எக்ஸ்சேஞ்சரை மாற்ற போகிறோம். பாருங்க, எல்லாம் கலட்டியாச்சு, ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியாச்சு. பாய்லர் இப்போ முக்கியமான பார்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இது வந்து நாங்கள் புதுசு போட போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணிட்டோம். புது பார்ட்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு. ஆன் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் வந்து ஹீட்டர் ஆன் பண்ணோம். ஹீட்டிங் சைன் வந்துட்டு இப்போ வந்து ஹீட்டிங் ஒர்க் பண்ணுது. ஒர்க் பண்ணுது. ஜாப் டன். குவாலிஃபைடு இன்ஜினியர்ஸ் மட்டும்தான் இது டச் பண்ணலாம். அதனால நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு ஒரு ஜென்ரல் நாலேஜுக்காக இதை வந்து நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நன்றி.